ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம வந்து பக்தி சதாச்சார்ல ஃபர்ஸ்ட் நம்ம வைஷ்ணவ எத்திகேட்ஸ்லாம் நம்ம நிறைய பார்த்திருக்கோம். அதுக்கப்புறம் இப்ப தசாவதாரத்துல ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது பிரகலாத் மகாராஜோட ஸ்டோரி, நரசிம்ம அவதாரம் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போது மத்ஸ்ய அவதாரம். சரிங்களா? இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்றதுனா நம்ம பிரேயர் சொல்லலாம். ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகிய சக்ஷுருன்மிலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூதலே ஸ்வயம் ரூப கதாமகிம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுதய பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சஹன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாதைத்தம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சஹன லலித ஸ்ரீ விஷாகன்விதாம்ச हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्ते तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धु भयवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्तदेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மத்ஸ்ய அவதாரம். அத நம்ம பார்க்க போறோம். மத்ஸ்ய அவதாரம் அப்படின்றது தசாவதாரத்துல முதல் அவதாரமா நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? இதுல வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் வந்து மீன் வடிவம் எடுத்து அதாவது வேதங்களை காப்பாற்றினது. அதுதான் வந்து மத்ஸ்ய அவதாரம். அதுல என்னன்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு வந்து இப்போ மனு மனுதான் வந்து ஃபாதர் ஆஃப் மேன்கைண்ட் சொல்லுவோம். அதாவது மனிதன் முத உருவானது வந்து மனு. அதாவது பிரம்மா வந்து பிரஜாபதியா இருந்து, சரஸ்வதி வந்து சத்ருபாவா இருந்து உருவாக்கும் பொழுது மனு அவதரிக்கிறாங்க. அவங்கதான் அதாவது ஹியூமன் பீங், மனிதன் அப்படின்றது மனு அப்படின்னு பேரு. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்து உருவானதுதான் நம்ம எல்லாரும். சரிங்களா? அதாவது ஹியூமன்ஸ் அப்படின்றது மனு கிட்ட இருந்து உருவானவங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மனுவோட ஒய்ஃபோட பேரு ஆனந்தி அப்படின்னு நம்ம பாக்குறோம். சரிங்களா? அப்ப பிரம்மா, பிரஜாபதியா, அதுக்கப்புறம் வந்து சரஸ்வதி, சத்ருபா, அவங்களுக்கு பிறக்கிறது மனு. ஃபர்ஸ்ட் மனு அவங்கதான் அப்படின்றத பாக்குறோம். அதுக்கப்புறம் இன்னொன்னும் நம்ம வந்து நிறைய தெரிஞ்சுட்டு இருக்கோம் பகவத்கீதையில இருந்து. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது பிரம்மாவோட ஆயுட்காலம் பார்க்கிறோம் இல்லைங்களா? அதாவது என்னன்னா 4 சதுர்யுகங்கள், அது 1000 முறை சுழற்சி எடுக்கும்போது பிரம்மாவோட ஒரு பகல். அதே மாதிரி இன்னொரு தடவை 1000 முறை இந்த 4 யுகங்களும் சுழற்சி எடுக்கும்போது பிரம்மாவோட ஒரு இரவு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ 2000 முறை சுழற்சி இந்த 4 யுகங்களும் அடையும் பொழுது பிரம்மாவுக்கு ஒரு முழு நாள் அமையுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு நாள் கணக்கு 1000 முறை சுழற்சி இந்த 4 யுகங்களும் நடக்கும்போது 14 மனுக்கள் வந்து இருப்பாங்க. பிரம்மாவோட ஒரு நாளுக்கு 14 மனுக்கள் இருப்பாங்க, ஆட்சி பண்ணுவாங்க. அப்படின்னும் போது யார் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஸ்வயம்புவ மனு. சரிங்களா? அதுக்கப்புறம் ஸ்வரோசிஷ்ட மனு, அதுக்கப்புறம் உத்தம மனு, அதுக்கப்புறம் தபச மனு, அதுக்கப்புறம் ரைவத்த மனு, அதுக்கப்புறம் சக்ஷுஷ மனு, அதுக்கப்புறம் வைவஸ்வத மனு, அதுக்கப்புறம் சாவர்ணி மனு, அப்புறம் தக்ஷ சாவர்ணி, அப்புறம் பிரம்ம சாவர்ணி, தர்ம சாவர்ணி, ருத்ர சாவர்ணி, தேவ சாவர்ணி, இந்திர சாவர்ணி. இந்த மாதிரி 14 மனுக்கள் வந்து ஆட்சி பண்றாங்க. அதுல மத்ஸ்ய அவதாரம்ன்றது 2 முறை ஏற்பட்டுச்சு. எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு வந்து ஸ்வயம்புவ மனுவோட ஆட்சிக்கு அப்புறம், அதுக்கப்புறம் சக்ஷுஷ மனுவுக்கு ஆட்சிக்கு அப்புறம். சரிங்களா? இந்த 2 நிலையிலும் வந்து பகவான் வந்து மத்ஸ்ய அவதாரம் எடுத்தாங்க. அதுல வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்வயம்புவ மனு அவங்களோட ஆட்சி முடியறப்போ பிரளயம் ஏற்படுது. அப்ப பிரம்மா வந்து அதாவது பிரம்மா வந்து பகல் முடிஞ்சு இரவு வரும்பொழுது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, உறங்கும் நிலை அவங்களுக்கு. அப்ப உறங்கும் பொழுது பிரம்மாவோட பகல்லதான் எல்லாமே ஆக்டிவிட்டி இது செயல்களோட இருக்கும். உலகம் வந்து உருவாகும்,
செயல்பாடுகளோட இருக்கும். பிரம்மாவுக்கு இரவு வரும்போது பிரளயத்துல மூழ்கி இருக்கும். முக்கியமா வந்து 3 உலகங்கள் வந்து பிரளயத்துல மூழ்கி இருக்கும் அப்படின்றத பார்க்கிறோம். பூலோகம், புவர்லோகம், சொர்க்கலோகம். இந்த 3 வந்து தண்ணீர்ல மிதந்துட்டு இருக்கும். அதுக்கு மேல உள்ள மகர லோகம் வரைக்குமே இருக்கும். அதனால மகர லோகம்ல உள்ள சில லிவிங் என்டிட்டிஸ் அங்க இருக்கிற ஜீவன்கள் மேல தபலோகத்துக்கு போவாங்க. இங்கெல்லாம் யார் இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா நல்ல ரிஷிகள், முனிவர்கள் அவங்கள வந்து அங்க வந்து இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்படியே இருக்கும்போது பிரம்மா அதாவது ஸ்வயம்புவ மனு அவங்களோட ஆட்சிக்கு பிறகு ஒரு பிரளயம் ஏற்படுது. அப்ப பிரம்மா வந்து ஒருங்கும் நிலைக்கு போறாங்க. அப்போ லிவிங் என்டிட்டிஸ் எல்லாம் வந்து எப்படி இருக்காங்க, போய் அந்த தண்ணீர்ல அந்த பிரளய காலத்துல அனாதையா இருப்பாங்க. ஒரு ஆக்டிவிட்டிஸும் இல்லாம இருப்பாங்க. அந்த காலகட்டத்துல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அலக்ரீவா அப்படின்ற ஒரு அரக்கன், சரிங்களா, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்மா கிட்ட இருந்து வேதத்தை திருடிடுறாங்க. 2 கிளாஸஸ் ஆஃப் மென் நம்ம பார்க்கிறோம் பகவத்கீதையில. ஆஹ் 2 லிவிங் என்டிட்டிஸ் பார்ப்போம். ஒருத்தவங்க நித்தியமானவங்க, வீழ்ச்சி அடையாதவங்க, ஒருத்தவங்க வந்து வீழ்ச்சி அடையிறவங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம் இல்லைங்களா. வீழ்ச்சி அடையாதவங்களா யாருன்னா பகவானோட லோகத்துல உள்ள நித்திய சூரிகள். வீழ்ச்சி அடையிறவங்க யாரு, நம்பலாம் இந்த ஜட உலகத்துல உள்ளவங்க எல்லாம் அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் இன்னொரு இந்த ஜட உலகத்திலேயே 2 டைப்ஸ் ஆஃப் கிளாஸஸ் ஆஃப் மென்ஸ் பாக்குறோம். அதாவது லிவிங் என்டிட்டிஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு வந்து தேவர்கள், இன்னொன்னு அசுரர்கள். அதுதான் நம்ம 16th சாப்டர்ல பார்க்கிறோம் இல்லைங்களா. தெய்வீக குணம் உள்ளவங்க, அசுர குணம் உள்ளவங்க அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா. அதுல தெய்வீகமான குணங்கள்ல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட நிலைப்பாடு என்ன, பகவான் கொடுத்த ரூல்ஸ் என்னது, நமக்கு ஆதாரம் வேதம். அந்த வேதத்தில் இருக்கிற முறைப்படி அந்த வேதத்தை ஃபாலோ பண்ணி நல்லபடியா பகவானுக்கு ஒபீடியன்டா அவங்க கொடுத்த வாக்கு இல்லைங்களா, வார்த்தைகள், அதுக்கு அவங்க எப்படி இருப்பாங்க, ரொம்ப ஒபீடியன்டா இருப்பாங்க. அவங்களோட ஆர்டரை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு அவங்களோட வாழ்க்கையை அவங்க வாழ்வாங்க. அதுதான் தேவர்கள் பண்ற அதாவது தெய்வீக குணம் உள்ளவங்க செய்யறது. அதே அசுரர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம 6 குவாலிட்டிஸ் பார்த்தோம் இல்லைங்களா. ரொம்ப பொறாமையோட இருக்கிறது, அப்புறம் ப்ரௌடா ஃபீல் பண்றது, அறியாமையில இருக்கிறது, அப்புறம் அந்த ஃபால்ஸ் ஈகோ அகங்காரத்தோட இருக்கிறது, இந்த மாதிரி குணங்களோட அசுரர்கள் இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்போ எதனால வந்து அப்ப அந்த அசுர குணம் அது எதுதான் அதுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, காரணம் வந்து எண்ணி பகவான் மேல பொறாமை. அதனால அவங்களுக்கு வந்து அந்த ஏற்படுது. அதுக்கப்புறம் அதனால அவங்களுக்கு என்னென்னலாம் செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேதத்தை அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேதத்தை மாத்தி அமைக்க முயற்சி பண்ணுவாங்க. வேதத்துல என்ன போட்டிருக்கு, பகவான் தான் சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட் அப்படின்னு போட்டிருக்கு இல்லைங்களா. லார்ட் கிருஷ்ணா தான் வந்து சர்வ காரண காரணம் அப்படின்றதெல்லாம் வேதத்துல இருக்கு. பகவானை நம்ம புரிஞ்சு பகவானுக்கு நம்ம பக்தி சேவை செய்யணும், அந்த ரூல்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த ஜட உலகத்துல விருப்பப்படுறவங்க இந்தந்த பூஜைகள் புனஸ்காரங்கள் பண்ணி தேவர்களை வணங்கி நல்லபடியா சுகமா வாழலாம். இல்ல இந்த ஜட உலகத்துல உள்ள பிறப்பு இறப்பு வேண்டாம், முக்தி வேணும் அப்படின்னு அடையிறவங்க பகவானுக்கு பக்தி சேவை செஞ்சு பகவானை அடையலாம் அப்படின்ற முறைகள்லாம் நம்மளுக்கு எதுல இருக்கு, வேதத்துல இருக்கு. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, வேதத்தையே மாத்தி அமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது யாரெல்லாம் அப்படி பண்ணது, ஒருத்தவங்க ஹிரண்யகசிபு நம்ம போன இது ஸ்டோரியில பார்த்தோம்ல. அவங்க என்ன பண்ணாங்க, என்னத்தான் கடவுளா வழிபாடு பண்ணணும், உலகத்திலயும் நான் தான் வந்து சிறந்தவன் அப்படின்ற மாதிரி ரொம்ப சக்தியோட இருந்து எல்லாரையும் கொடூரமா அவங்க என்ன பண்ணாங்க, ஆட்சி நடத்தினாங்க இல்லைங்களா. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, பகவான வழிபட வேண்டியவங்களை எல்லாரையும் என்ன பண்றாங்க, அவங்கள வழிபட வைக்கிறாங்க. அப்போ அந்த வேதத்துல உள்ள முறையை அவங்க என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, மாத்தி அமைக்க. எதனால, பகவான் மேல உள்ள பொறாமையினாலையும் கோபத்தினாலையும் இல்லைங்களா. அப்ப இந்த மாதிரி வந்து அவங்க எல்லாத்தையும் மாத்தி அமைக்க முயற்சி பண்ணுவாங்க. யாரு, அசுர குணத்துல உள்ளவங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, நாரதர் கூட வந்து ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்களாம், என்னையுமே அதாவது நாரதர் எப்படி இருப்பாங்க, எப்பயுமே பகவானோட நாமத்தை உச்சரிச்சுட்டு பகவானுக்கே நித்தியப்படி சேவை செஞ்சுட்டு இருப்பாங்க இல்லைங்களா. அவங்களுமே ஒரு கட்டத்துல இரண்யகசிபு வழிபடுற முறைக்கு அந்த அளவுக்கு அவங்க வந்து அவங்களோட அதிகாரம் பலமா இருந்தது அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்து அசுர குணங்கள் உள்ளவங்க இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். உதாரணத்துக்கு இதை பார்க்கிறோம். அதே மாதிரி ராவணன் வந்து என்னது, ஒரு மிகப்பெரிய அசுரகுணம் கொண்டவங்க இல்லைங்களா. அவங்க என்ன செய்யணும்னு நினைச்சாங்களாம், சொர்க்கத்துக்கே படிக்கட்டு வைக்கணும் அப்படின்ற அளவுக்கு அவங்களோட விருப்பம் வந்து இருந்தது. அதாவது இதெல்லாம் என்ன, இயற்கைக்கு புறம்பான விஷயங்கள் இல்லைங்களா. பகவான் சொல்லுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களா இருக்கு. அப்போ இந்த மாதிரி உள்ளதெல்லாம் அசுரகுணம்னு பாக்குறோம் இல்லைங்களா. அந்த மாதிரி இருக்கும்போது ஹயக்ரீவர் அவங்க என்ன பண்றாங்க, வேதத்தையே வந்து என்ன பண்ணிடுறாங்க, எடுத்துட்டு போய் மறைச்சு வச்சிருக்கிறாங்க, தண்ணிக்குள்ளார மறைச்சு வச்சிருக்கிறாங்க. வேதம் தான் ஆதாரம் இல்லைங்களா. அது இல்லைன்னா அது வந்து முக்கியமான இது சீரியஸான ஒரு ப்ராப்ளம் இல்லைங்களா. உடனே பகவான் என்ன பண்றாங்க, நீர்ல ஒளிச்சு வச்சதுனால
பிடிச்சதுனால மத்ஸ்ய ரூபத்துல மத்ஸ்ய அவதாரம் மீனின் அவதாரம் எடுத்து வந்து என்ன பண்ணாங்க, ஹயக்ரீவர் அந்த அசுரன் வந்து கொன்னுட்டு என்ன பண்ணாங்க, அந்த வேதத்தை மறுபடியும் கொண்டு போய் பிரம்மா கிட்ட ஒப்படைக்கிறாங்க. மறுபடியும் பிரம்மா வந்து கிரியேஷன்ஸ் ஸ்டார்ட் பண்றாங்க. ஏன்னா பிரம்மா பிரம்மா வந்து எதை வச்சுதான் கிரியேட் பண்றாங்க இந்த உலகத்தை, வேதத்தின் அடிப்படையில இல்லைங்களா. அப்ப வேதத்தை பிரம்மா கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. மறுபடியும் கிரியேஷன்ஸ் எல்லாம் நல்லபடியா அமையுது அப்படின்னு பார்க்கலாம். இது ஒரு தடவை மத்ஸ்ய அவதாரத்தோட முதல் தடவை எடுத்த மத்ஸ்ய அவதாரம். சரிங்களா, சுயம்புமனோட ஆட்சிக்கு அப்புறம். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயமும் நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது வந்து ஸ்டீல் பண்றது அப்படின்றது வந்து கிராஸ் அதாவது ஜட உடலோட சம்பந்தப்பட்டதுன்னு இருக்கு, ஸ்தூல உடலோட சம்பந்தப்பட்டதுன்னு இருக்கு. எல்லா செல்களுமே ஜட உடலோட ஸ்தூல சரீரத்தோட. அப்ப ஜட உடலோடன்னும் போது பொதுவா வேற ஏதாவது வெளியில இங்க போலீஸ்ல எல்லாம் மாட்டிக்கிறாங்க இல்லைங்களா, ஏதாவது ஒரு பொருளை எடுத்துட்டு இப்ப ஒரு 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 பணமோ இல்லைன்னா ஒரு இது ஒரு பொருளோ நகையோ எதோ எடுத்துட்டு மாட்டிக்கிறாங்க இல்லைங்களா, அது வந்து கிராஸ் லெவல்ல இந்த பஞ்சபூதங்கள்ல பார்த்து உணரக்கூடிய பொருள்களை ஸ்டீல் பண்றது. இன்னொரு ஸ்டீல் பண்றது என்ன அப்படின்னு பார்த்தா இந்த ஷட்டில் பாடியில இருந்து அதுல என்ன மாதிரி ஸ்டீலிங் நடக்கும்னா நாலேஜ் ஸ்டீல் பண்றது. இப்ப ஹயக்ரீவர் என்ன பண்ணாங்க, பிரம்மாவோட வேதத்தை திருடி இருக்காங்க இல்லைங்களா, அதை வந்து ஷட்டில் பாடியால் வந்து எடுக்கிறது அப்படின்றத பார்ப்போம். இப்பயுமே பாத்தீங்கன்னா நிறைய வந்து நாலேஜ் வந்து ஸ்டீல் பண்ணுவாங்க. ஒரு ஒரு பொருள் யாரோ ஒருத்தவங்க கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா அவங்க கண்டுபிடிச்சது எல்லாம் என்ன பண்ணுவாங்க, இன்னொருத்தவங்க அதை எடுத்து உபயோகப்படுத்திப்பாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி வந்துட்டு அது வந்து ஷட்டில் பாடி அளவுக்கு. அதே மாதிரி லஸ்ட் வந்து நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா, 3 வகையான காமம். ஒண்ணு வந்து நெருப்பின் மேல உள்ள புகை மாதிரி, அதே வந்து இன்னொன்னு வந்து கண்ணாடியின் மேல உள்ள அழுக்கு மாதிரி, அதுக்கப்புறம் கருவை மூடி இருக்கிற கருப்பை மாதிரி அப்படின்னு பார்க்கிறோம்ங்களா. அந்த லஸ்ட் புறம் எப்படின்னு பாத்தீங்கன்னா கிராஸ் அளவுல உள்ள லஸ்ட், இந்த உடல் சம்பந்தப்பட்ட ஆசைகள். அது வந்து என்னன்னா ஒரு இப்ப சாப்பிடுற பொருள் இருக்கு இல்லைங்களா, அது நம்மளுக்கு விருப்பமானது, ஆனா உடம்புக்கு ஒத்துக்காது, நல்லது இல்ல, இருந்தாலும் நம்ம அதை எடுத்துக்கிறோம் இல்லைங்களா. சாஸ்திரத்துல போட்டிருக்கு இது சாப்பிடக்கூடாதுன்னு, அதையும் நம்ம ஆசைக்காக சாப்பிடுறோம்ல, அந்த ஆசை அது வந்து ஜட உடலோட ஆசை. அதே மாதிரி ஸ்தூல சரீரத்தோட ஆசை அப்படின்னு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபீலிங்ஸ்னால வர்றது. சரிங்களா, நம்மளுக்கு ஏற்படுற தாட்ஸ்னாலையும் ஃபீலிங்ஸ்னாலையும். நம்ம தாட்ஸும் வந்து சத்துவகுணத்திலயும் இருக்கும், ரஜோகுணத்திலயும் இருக்கும், தமோ குணத்திலயும் இருக்கும் இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி ஃபீலிங்ஸ்ல வர ஆசைகள் வந்து ஸ்தூல சரீரத்தோட ஆசைகள். அந்த மாதிரி ஆசைகளும் வந்து 3 இந்த கிராஸ் அளவுக்கு ஷட்டில் அளவுக்கு அப்படின்றதுல வந்து பெரிய வேறுபடும். அப்போ இந்த இடத்துல எப்படி வந்து இந்த வேதத்தை வந்து எடுத்துக்கிட்டாங்க அவங்க வந்து நாலேஜ வந்து எடுக்கிறதுன்றது ஸ்தூல சரீரம். அந்த இதோட ஹயக்ரீவர் அவங்க வந்து அது எடுத்துட்டு போறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பகவான் வந்து அதை வந்து திரும்பி கொண்டு வந்து பிரம்மா கிட்ட கொடுக்குறாங்க. இது ஒரு சரித்திரம். அதுக்கு அடுத்தது அதே அதாவது சுயம்புமனுக்கு அப்புறம் ஸ்வரோசிஷ்ட மனு, உத்தம மனு, தபச மனு, ரைவத மனு, அதுக்கப்புறம் சக்ஷுஷ மனு அவங்களோட ஆட்சி காலம் வருது. அவங்களோட ஆட்சி கால முடிவிலையும் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பிரளயம் வருது. அப்பயும் வந்து பகவான் வந்து ஒரு மத்ஸ்ய அவதாரம் எடுக்கிறாங்க. அப்ப எடுக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து சத்யவிரதா அப்படின்ற ஒரு கிங் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நாலேஜ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த இந்த இது அவதாரத்தோட அவசியம் என்னன்னு பார்த்தோம்னா பசுக்கள், பிராமணர்கள், ரிஷிகள், அதுக்கப்புறம் வந்து தேவர்கள், அப்புறம் வேதம் இதெல்லாம் காப்பாத்தி மறுபடியும் அடுத்து இந்த பிரளயம் முடிஞ்சு அடுத்து கிரியேஷன்ஸ்க்கு வேணும் இல்லைங்களா, அதுக்காக கொண்டு போய் சேர்க்கறதுக்காக பகவான் மறுபடியும் மத்ஸ்ய அவதாரம் எடுப்பாங்க. சரிங்களா, இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது. அதுல வந்து பரிஷித் மகாராஜ் அவங்கதான் வந்து யாருக்கிட்ட கேக்குறாங்க, சுகதேவ கோஸ்வாமி கிட்ட கேக்குறாங்க. பகவான் வந்து ஹரியா இருக்கு. இது வந்து எந்த கேண்டோ அப்படின்னு பாத்தீங்கன்னா 8th கேண்டோல 24th சாப்டர் முழுக்க வந்து மத்ஸ்ய அவதாரத்தை குறிக்கிற ஒரு விஷயமா இருக்கும். சரிங்களா, 8th கேண்டோ 24th சாப்டர் முழுக்க மத்ஸ்ய அவதாரத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாகவதத்துல இருக்கிற ஸ்டோரி இது. இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து யாரு ஃபர்ஸ்ட் கேக்குறாங்க கொஸ்டின் அப்படின்னு பாத்தோம்னா பரிஷித் மகாராஜ் வந்து கேட்பாங்க சுகதேவ கோஸ்வாமி கிட்ட. இந்த மாதிரி வந்து பகவான் ஹரியா இருக்காங்க, அவங்களோட லோகத்துல நல்லபடியா இருக்காங்க, அவங்க எதுக்காக மீன அவதாரம் எடுக்கணும்,
மீன்லாம் வந்து நம்ம வந்து எப்படி பார்க்கிறோம், நம்மளோட பிறப்பு அந்த இதுவே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அக்வாட்டிக்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு அப்புறம் ஹியூமன் வரைக்கும் வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து முக்தி அடைகிறோம் அப்படின்னு பாக்குறோம்ல. அப்ப அப்படிப்பட்ட பகவான், எல்லாத்துக்கும் சர்வ காரண காரணமா இருக்கிற பகவான் எதுக்காக மீனா வந்து அஹ் ஹம் இது அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றத வந்து கேக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன கேட்பாங்கன்னா, எனக்கு இத பத்தி முழுமையா சொல்லுங்க. ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட மிஸ் ஆகிடாம முழுமையா சொல்லுங்க அப்படின்றத பரீட்சித் மகாராஜ் கேட்பாங்க. இப்ப பாகவதத்துல இது எத்தனாவது கேண்டோ நம்ம பார்க்கிறோம்? 8வது கேண்டோ இல்லைங்களா? பாகவதத்துல மொத்தம் 12 கேண்டோ இருக்கு. 12,000 ஸ்லோகங்கள் இருக்கு. அதுல 8வது கேண்டோ. பரீட்சித் மகாராஜுக்கு என்ன சாபம்? 7 நாள்ல இறப்பு அப்படின்ற ஒரு சாபம் இருக்கு. அவங்க என்ன பண்ணல? சாப்பிடல, தூங்கல, எந்த ஒரு கேளிக்கையிலும் ஈடுபடல. அதுவும் அவங்க இருந்த இடத்துல இருந்து அவங்க என்ன பண்றாங்க? பகவானோட உத்தம ஸ்லோகங்கள். இதெல்லாம் பாகவதத்துல உள்ளதெல்லாம் என்னது? உத்தம ஸ்லோகங்கள். இதெல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. 8வது கேண்டோல கேட்கும்போது அவங்களோட ஆர்வம் எப்படி இருக்கு? பகவான் வந்து இந்த மாதிரி எதுக்காக வந்து மத்ஸ்ய அவதாரமா வந்து எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதுல ஒரு விஷயம் கூட எனக்கு மிஸ் ஆகிடாம நீங்க எனக்கு சொல்லணும். அப்படின்றத அவங்களோட யார்கிட்ட? குரு கிட்ட கேக்குறாங்க. அப்ப இவங்களோட ஈடுபாடு எப்படி இருக்கு? அப்ப அந்த குரு எப்படி சுகதேவ கோஸ்வாமி அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் சொல்றாங்க. இந்த ஒரு ஈடுபாடுதான் அந்த ஹியரிங் அந்த ஒரு எந்துவா கேட்கறது. பாகவத்துல பகவானோட விஷயம் அப்படின்னு வரும்போது சாப்பாடு, தூக்கம் எல்லாத்தையும் மறந்து தன்னை மறந்து ஆத்மாவை சந்தோஷப்படுத்துற ஒரு விஷயம் இல்லைங்களா பகவானோட விஷயங்கள். அப்ப அந்த மனநிலையில பரிசுத்த மகாராஜ் வந்து கேக்குறாங்க அப்படின்றத நம்ம அங்க எடுத்துக்கணும். அதே நம்மளும் வந்து நம்ம வாழ்க்கையில எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் பகவானோட இன்னொன்னு அவங்களுக்கு வந்து எந்த இடத்துலயும் டயர்ட் ஆகல. போதும். இவ்வளவு நாள் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு எண்ணம்லாம் இல்ல இல்லைங்களா? அவங்களுக்கு இன்னும் இன்னும் கேட்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குங்களா? இந்த கோட்பாடுகள், இந்த கேரக்டரிஸ்டிக் எல்லாம் வந்து நமக்கும் நம்ம வாழ்க்கையில ஏற்படணும் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம் பரீட்சித் மகாராஜ் கிட்ட இருந்து. அதுக்கப்புறம் பரீட்சித் மகாராஜ் இந்த மாதிரி கேக்குறாங்க. எதனால வந்து பகவான் வந்து மத்ஸ்ய அவதாரம் எடுக்கிறாங்க? அதுவும் வந்து மெயினா எதுக்காக எடுக்கிறாங்க? பகவான் சர்வகாரண காரணம். அவங்க எதுக்கு எடுக்குறாங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்தந்த கொஸ்டின்ஸ்க்கு பாத்தீங்கன்னா எப்படி எப்படி ஆன்சர்ஸ் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதுக்காக பகவானே அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு ஒரு கதை ஒண்ணு உண்டு. அதாவது ஒரு கிங் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து அவங்களோட அமைச்சர்கிட்ட கேட்பாங்களாம். பகவான் விஷ்ணு எல்லாத்துக்கும் சர்வ காரண காரணம்னு நீங்களாம் சொல்றீங்க. ஆனா அவங்க எதுக்கு இன்கார்னேஷன் எல்லாம் எடுக்குறாங்க? அவங்க எதுக்கு வந்து அவதாரம் எல்லாம் எடுக்குறாங்க அப்படின்னு கேட்டப்போ அமைச்சர் வந்து ஒண்ணும் சொல்லலையாம். சரி அமைதியா விட்டுட்டாங்களாம். அடுத்த நாள் காலையில ராஜா வந்து ஆத்துல வந்து ஆத்தோரமா வந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. வாக்கிங் போறாங்க அந்த மாரி. அப்போ என்ன பண்ணாங்களாம், அப்போ போட் ஒண்ணு போறப்போ அந்த மந்திரி என்ன பண்ணாங்களாம், அவங்களோட பையனோட சிலை மாதிரி ஒண்ணு செஞ்சு, அந்த சிலைய வந்து அந்த போட்ல வச்சு எடுத்துட்டு போயிட்டு, என்ன பண்ணாங்களாம், அந்த தண்ணிக்குள்ளார அந்த சிலைய போட்டுருவாங்களாம். இத பார்த்த உடனே ராஜாக்கு என்ன ஆயிடுமா, தன்னோட பையன் தண்ணியில விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்களாம், உடனே தானே அந்த தண்ணிக்குள்ளார விழுந்து அந்த பிள்ளைய வந்து சேவ் பண்றதுக்கு போவாங்களாம். உடனே வந்து எல்லாரும் உடனே ராஜாவே தண்ணிக்குள்ளார விழுந்தா என்ன பண்ணுவாங்க? சோல்ஜர்ஸ் விழுவாங்க இல்லைங்களா? உடனே ராஜாவ கூட்டு வந்து சொல்லுவாங்களாம். எதுக்காக நீங்க குதிச்சீங்க? உங்கள்ட்ட தான் இவ்ளோ ஆர்மிஸ்லாம் இருக்குல்ல. இவ்ளோ பேர் இருக்காங்கல்ல உங்ககிட்ட வேலை செய்யறதுக்கு. நீங்க ஏன் வந்து தண்ணிக்குள்ளார குதிச்சீங்க? அப்படின்னு கேட்ட உடனே, விழுந்தது என்னோட பையன் இல்லையா? காப்பாத்த வேண்டியது என்னோட கடமை இல்லையா?" அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்களாம். அதனாலதான் பகவானும் வந்து அவதாரம் எடுக்குறாங்க. அவங்களே அவதாரம் எடுக்குறாங்கன்னா, அதுக்கு காரணம் என்ன? தன்னோட டிவோட்டீஸ்க்கு, தன்னோ அதாவது சாதுக்களுக்கு இல்லைங்களா? டெமிகாட்ஸ்க்கு, பசுவுக்கு இதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை, ஒரு கஷ்டம் அப்படின்னும்போது, பகவான் என்ன பண்றாங்க? தானே அவதாரம் எடுத்து, பகவான் வந்து அந்த டிவோட்டீஸ்க்கு இப்ப பிரகலாத் மகாராஜுக்கு நரசிம்ம அவதாரமா எடுத்து, அவங்களுக்கு அ அ எதுக்காக அவதாரம் எடுக்குறாங்க? இன்னொன்னு வந்து டிவோட்டீஸ் அவங்க இப்ப வந்து யாரெல்லாம் அவங்கள வந்து ரொம்பவே பக்தி சேவையோட வழிபடுறாங்களோ, அவங்களுக்கு அவங்களோட அன்ப ரெசிப்ரோகேட் பண்றாங்க. தன்னோட அன்ப வெளிக்காட்டுறாங்க. சரிங்களா? அவங்களுக்கு. இன்னொரு விஷயமும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அ அ பக்தர்கள காப்பாத்துறதுக்காக. இப்ப பிரகலாத் மகாராஜ்க்கு வந்து என்னன்னா, அவங்களோட அன்ப வந்து அவங்க என்ன பண்ணாங்க? ரெசிப்ரோகேட் பண்ணாங்க பிரகலாத் மகாராஜ்க்கு. இன்னொன்னு அவங்க பிரகலாத் மகாராஜ காப்பாத்துறதுக்காக அவதாரம் எடுக்குறாங்க இல்லைங்களா? அதனாலதான் பகவான் வந்து வேற யாரையும் பொறுமையா இருந்து, "நீ போய் பார்த்துக்கோ" அப்படின்னு சொல்லாம என்ன பண்றாங்க? ஒருத்தரையும் பக்தர்கள காப்பாத்துறதுக்கு பகவானே வந்து என்ன பண்றாங்க? அவதாரம் எடுக்குறாங்க. இது ஒரு ரீசன். அதுக்கப்புறம் நம்ம இது பார்த்திருக்கோம் இல்லைங்களா? பகவத்கீதையில 4வது சாப்டர்ல பார்த்திருக்கோம் இல்லைங்களா? எத எத ஹி தர்மஷ்ய அப்படின்னு. அப்ப எந்தெந்த இடத்துல வந்து ரிலிஜியஸ் வந்து
பிரின்சிபல்ஸ் வந்து அழியுதோ அந்தந்த இடத்துல நான் வந்து யுகம் யுகத்துக்கும் நான் வந்து அவதாரம் எடுப்பேன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து டிவோட்டிஸ் டிவோட்டிஸ பாதுகாக்கிறதுக்காக அவங்களோட பாஸ்ட் டைம்ஸ் அவங்களோட இந்த இப்ப பிரகலாத் மகாராஜோட அவங்களுக்கு நரசிம்ம அவதாரத்துல ஏற்படும்போது ஒரு பாஸ்ட் டென்ஸ் ஏற்படுது இல்லைங்களா? அதை கேட்கும்போது அதை பார்க்கும்போது பக்தர்களுக்கு என்ன ஆகும்? பகவான் மேல ரொம்ப அளவு கடந்த அன்பு ஏற்படும். அதுக்கப்புறம் பகவானை அடையணும், பக்தியின் மூலியமா நம்மளும் பகவானை அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் ஏற்படும் இல்லைங்களா? எந்த ஒரு காரணத்துக்காக எல்லாம் தான் வந்து என்ன பண்றாங்க, பகவானே ஒரு யுகத்திலும் அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 காரணங்கள். ஒண்ணு சாதுக்களை காப்பாத்துறதுக்கு, டிவோட்டிஸ காப்பாத்துறதுக்குன்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் அசுரர்களை அழிக்கிறதுக்கு. ஏன்னா அவங்க எப்படி இருப்பாங்க நம்ம இப்ப பார்த்தோம் இல்லைங்களா? ரொம்ப என்வியஸா இருப்பாங்க. அதுக்கப்புறம் அதனால அவங்களுக்கு ரிலிஜியஸ் பிரின்சிபல்ஸ் எல்லாத்தையுமே மாத்தி மாத்தி அமைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். எல்லாரையும் தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு என்னது ப்ரௌட்னஸ், அதாவது ஃபால்ஸ் ஈகோ, அகங்காரம் இதெல்லாம் வந்து இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி உள்ளவங்க தன்னோட டிவோட்டிஸ தன்னோட குழந்தைங்கள கஷ்டப்படுத்துறது அவங்களுக்கு எப்படி இருக்கும்? ரொம்பவே கஷ்டமா இருக்குமா. அதாவது ஊசியால குத்துற மாதிரி இருக்குமா பகவானுக்கு. அது வந்து பாதிப்பு ஏற்படாதான். ஆனா அது வந்து பகவானுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்குமா. எல்லாரும் என் கூட கோலோகத்திலயும் வைகுண்டத்திலயும் இருக்கணும் அப்படின்றதுதான் பகவானோட விருப்பம் இல்லைங்களா? அதனாலதான் வந்து இவ்ளோ அவதாரங்கள் செஞ்சு நம்ம எல்லாருக்கும் இவ்ளோ விஷயங்களும் பகவான் வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எத்தனை அவதாரங்கள், எத்தனை வந்து பக்தர்கள் அவங்க எல்லாரையும் பார்த்தாவது என்ன பண்ணணும், நம்ம எல்லாரும் பகவான் கிட்ட போய் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையினால்தான் எல்லாத்துமே பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அப்படின்ற பட்சத்துல நம்ம இந்த மாதிரி பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படிச்சு நம்ம என்ன பண்ணணும்? அப்போ அந்த அசுர குணங்கள், ரஜோ குணத்திலும் தம குணத்திலும் வர அசுர குணங்களை நம்ம முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கணும். அப்போ அப்படி அது பிரயத்தனை பண்ணணும். முக்கியமா ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயம் தான். ரொம்ப ஈஸியா இருக்காது. ஏன்னா நம்ம எல்லாருமே என்னது ரொம்பவே சின்ன சின்ன குழந்தைங்க இல்லைங்களா? ஜட உலகத்துல இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு அது ரொம்பவே கடினமான ஒரு விஷயம் தான். இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால பகவானுக்கு ஒரு சின்ன ஒரு வருத்தமும் வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட குணங்களை நம்ம அமைச்சுக்கணும். அப்போ டீமன்ஸ் அவங்களெல்லாம் அழிக்கிறதுக்காக இன்னொன்னு டீமன்ஸ் அசுரர்கள் வச்ச அந்த தப்பான ரிலிஜியஸ் பிரின்சிபல்ஸ் அதர்மத்தெல்லாம் அவங்க வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அதெல்லாம் திருப்பி தர்ம முறைக்கு மாத்துறதுக்காக அப்படின்னு இந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம வந்து பார்க்கிறோம். என்ன இப்ப நம்ம எங்க இருக்கோம்? பரீட்சித் மகாராஜ் வந்து சுகதேவ கோஸ்வாமி கிட்ட பகவானையே வந்து இன்கார்னேஷன் அவதாரமே, அதுவும் மத்ஸ்ய அவதாரமா ஏன் எடுக்கணும்? யாராவது வந்து எடுக்காம ஏன் பகவானே எடுக்கணும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் சொல்றதப்போ சுகதேவ கோஸ்வாமி அதுக்கான விளக்கங்கள் வந்து ஆச்சாரியர்கள் கொடுக்கறது இந்த ரீசனுக்காக அப்படின்றது பகவத்கீதையில ரெஃபரன்ஸ் எடுத்து கொடுக்கறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல நம்ம இதை பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் வர்றது சுகதேவ கோஸ்வாமி வந்து பகவானோட அவதாரங்கள் அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. அத பர்பஸ் ஆஃப் இது என்னன்னு பார்த்தோம்னா பசுக்களை, பிராமணர்களை, ரிஷிகளை, அப்புறம் தேவர்கள் எல்லாம் காப்பாத்துறதுக்காக, வேதத்தை வந்து காப்பாத்துறதுக்காக அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கு அடுத்தது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஸ்டின்ஸ்ல சுகதேவ கோஸ்வாமி எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மத்ஸ்ய அவதாரத்தை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்யவிரதா அப்படின்ற ஒரு ராஜா இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது விஷ்ணு பக்தர் அவங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுக்கு அவ்வளவு டிவோஷனல் சர்வீஸ், அவ்வளவு பக்தி. எப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் தண்ணீர் மட்டுமே வந்து எடுத்துக்கிறாங்க. அவங்க செய்யற தவமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உணவே எடுத்துக்காம தண்ணீர் மட்டுமே எடுத்துட்டு பகவான் வந்து வழிபாடு பண்ற அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு டிவோட்டியா இருக்காங்க. அப்போ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நாள் வந்து காலையில போயிட்டு பூஜைகள் பண்றாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க அவங்களோட கமண்டலம் இருக்கும் இல்லைங்களா? அத வந்து அவங்க வந்து நீர்ல தண்ணீர்ல வந்து ஆத்துல வந்து விட்டு தண்ணி எடுக்குறாங்க. அதுக்குள்ளார ஒரு மீன் வந்து அகப்படுது. மீன் அகப்பட்ட உடனே இவங்க என்ன பண்றாங்க? சரின்னு அந்த மீன் எடுத்து கீழ விட்டுட்டு மறுபடியும் அவங்களோட பூஜைகளை செய்யறாங்க. அப்ப மறுபடியும் என்ன ஆகுது? கமண்டலத்துக்குள்ளார மறுபடியும் மீன் வருது. உடனே இவங்களுக்கு அப்ப அது பகவான்றது தெரியாது இல்லைங்களா? பகவான் தெரியாம ஒரு நார்மலான லிவிங் என்டிட்டி அப்படின்னு நினைச்சு ஆனா பகவானுக்கே சேவை செய்யறதுன்றது மிக உத்தமமான ஒரு விஷயம்.
அது வந்து என்னன்னா ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம் இல்ல. இப்ப நம்ம சாதாரணமா ஒரு மனிதனுக்கு உதவி செய்யறோம் அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல ஒரு காரியம் இல்லைங்களா? பகவானுக்கு சர்வீஸ் பண்றோம்னாலும் அதுல நம்மளுக்கு ஒரு எண்ணம் இருக்கும். பகவானுக்கு நான் சேவை செய்றேன் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். இந்த இடத்துல மீனை வந்து பகவான் தான் மீனா அவதாரம் பண்ணியிருக்காங்க. ஆனா அத வந்து ஒரு சாதாரண மீனா நினைச்சு அவங்க வந்து அதுக்கு என்ன பண்றாங்க? அவங்க சர்வீஸ் பண்றாங்க இல்லைங்களா? அத வந்து என்ன சுக்ருதி அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, அக்யாத்த சுக்ருதி அப்படின்னு சொல்லுவாங்க. பகவானுக்கு சேவை செய்யறது. ஆனா பகவான் தெரியாமலே சேவை செய்யறதுன்றது அக்யாத சுக்ருதி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கு வந்து இருக்கல மிக மிக உயர்ந்த ஒரு சுக்ருதி. அப்போ மறுபடியும் அந்த மீன் எடுத்து வெளில போடுறாங்க. அது அந்த மீன் பேச ஆரம்பிக்குது. எனக்கு வந்து இந்த இடம் வந்து அஹ் போதுமான அளவா இல்ல. என்னை வந்து நீ வந்து வேற இடத்துல கொண்டு போய் வச்சுக்கோ அப்படின்னு. உடனே கொண்டு போய் அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணேன்னா பெரிய கிணறுல போடுறாங்க. அந்த கிணறுல போட்டு அடுத்த செகண்ட் பாத்தீங்கன்னா அந்த கிணறோட இதுவும் இடமும் பத்தல. அதுக்கப்புறம் வந்து லேக்ல கொண்டு போய் போடுறாங்க. அப்பயும் இடம் பத்தல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரிவர்ல கொண்டு போய் விடுறாங்க. அப்பயும் இடம் பத்தல. அப்புறம் கடல்ல கொண்டு போயிடுறாங்க. அப்பயும் இடம் பத்தல. அப்பதான் உடனே வந்து ராஜாவுக்கு புரிஞ்சு போச்சு. மீனா வந்திருக்கிறது வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். ஏன்னா இந்த மாதிரி வந்து யாராலும் வந்து மாற முடியாது. இவ்வளவு சக்தி வந்து வேற யாருக்கும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு உடனே பிரேயர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த மீனா வந்து அவதாரம் எடுத்து என்கிட்ட வந்து இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்ன உடனே பகவான் வந்து சொல்லுவாங்க, இன்னும் 7 நாள்ல இந்த உலகம் வந்து அழிய போகுது. பெரிய வெள்ளம் மாதிரி வரும். அது வந்து 3 உலகத்தையும் வந்து முழுக வைக்கும். அப்போ ஒரு படகு வரும். அந்த படகுல நீ வந்து ஆஹ் யாரெல்லாம் ரிஷிகள், சப்த ரிஷிகள், அதுக்கப்புறம் வந்து சாதுக்கள், ஹெர்ப்ஸ், அதுக்கப்புறம் வந்து விதைகள், அப்புறம் இன்னும் இதர ஜீவராசிகள் இதெல்லாம் ஏத்தி நீ வந்து வச்சுக்கணும். அப்போ வந்து ஒரு அந்த இது ஒரு மீன் ஒண்ணு வரும். அந்த மீனோட கொம்புல வந்து வாசுகிய வந்து நீ வந்து கட்டி அந்த போட்டையும் வந்து இதையும் படகையும் இணைச்சிட்டு அதுல வந்து இங்க வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பிரளயம் முடியிற வரைக்கும். ஒண்ணு சரி அப்படின்னு சொல்லிட்டு மகாராஜாவும் இதுக்கு வந்து சம்மதிக்கிறாங்க. அப்போ இன்னொரு விஷயமும் நாங்க என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் வந்து அவதாரம் அப்படின்பது என்னென்ன மாதிரி இருக்கும் பாத்தீங்கன்னா சம்ஷா அதுக்கப்புறம் விபிம்ஷா அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? சம்ஷா அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பர்சனல் எக்ஸ்பென்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அதாவது இதெல்லாம் வந்து விஷ்ணு தத்வா அதோட அடிப்படையில வர்றது சம்ஷா அப்படின்றது. விபிம்ஷா அப்படின்றது எதுல வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் அது வந்து செகண்டரி அதாவது லிவிங் என்டிட்டிஸ் ஜீவ தத்வா அதோட தாத்பரியத்துல வரும் சரிங்களா? அப்போ சம்ஷா அப்படின்றது எதுல வரும் பாத்தீங்கன்னா பகவான் கிட்ட இருந்து பலராமர்ல இருந்து அனிருத்தன் சங்கர்ஷ்ணர் அந்த மாதிரி வரும் இல்லைங்களா? பிரத்யும்னர் வாசுதேவர், அதுக்கப்புறம் சங்கர்ஷ்ணர்ல இருந்து நாராயணர், அப்புறம் மறுபடியும் பிரத்யும்னர் சங்கர்ஷ்ணர் அனிருத்தர் வாசுதேவர் அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் சங்கர்ஷ்ணர்ல இருந்து மகாவிஷ்ணு அதாவது கார்ணோதய கஷாவிஷ்ணு, கர்ப்போதய கஷாவிஷ்ணு, ஸ்ரீரோதய கஷாவிஷ்ணு இதெல்லாம் வந்து விஷ்ணு தத்வா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம் சரிங்களா? அப்போ இந்த மாதிரி பகவானோட இன்கார்னேஷன்ஸ் நிறைய இருக்கு. அதுல வந்து இன்னும் என்னென்ன லீலைகள் உண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா லீலாவதாரம், குணாவதாரம், மன்வந்திர அவதாரம், சத்யாவேஷ அவதாரம், புருஷ அவதாரம், யுக அவதாரம் அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கிறோம். லீலாவதாரம்ன்றது இந்த தசாவதாரங்கள்லாம் வருது இல்லைங்களா? அதுல வரும். குணாவதாரம்ன்றது குட்னஸ் மோட் ஆஃப் குட்னஸ்க்கு வந்து பிரம்மாவா இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து குட்னஸ் இது சாரி அதாவது வந்து கிரியேஷன் பிரம்மா பண்றாங்க இல்லைங்களா? அப்ப வந்துட்டு பிரம்மாவுக்கு வந்து ரஜோகுணம், சிவபெருமானுக்கு வந்து தமோகுணம், அப்புறம் பகவானுக்கு வந்து குட்னஸ்ல வரும் சரிங்களா? அதுதான் குணாவதாரம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வந்து மன்வந்த அவதாரமும் அந்த மாதிரி ஒரு மனுவுக்கும் இப்ப உள்ள மனுவுக்கு வந்து வாமன அவதாரம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம். சத்திய ஆவேச அவதாரம் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட லிவிங் என்டிட்டியை தேர்ந்தெடுத்து அதுக்கு ஒரு சக்தியை கொடுக்கறது. இப்ப நாரதரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பக்தி அப்படின்ற ஒரு சக்தியை கொடுத்து அந்த மாதிரி வந்து இன்கார்னேஷன் ஆகுறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ குமாரர்ஸ் அவங்களுக்கு வந்து நாலேஜ் அதை வந்து கொடுத்திருப்பாங்க. பரசுராமர் அப்படின்ற ஒரு லிவிங் என்டிட்டிக்கு வீரம் அதை வந்து சக்தியா கொடுத்து அவங்க அதாவது அந்த இன்கார்னேஷன்ல அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அந்த அவதாரத்துக்கான விஷயங்களை அவங்க வந்து செய்வாங்க சரிங்களா? இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சக்தி ஆவேஷ அவதாரில வரும். அதுக்கப்புறம் புருஷ அவதாரம் அது வந்து பாத்தீங்கன்னா இதுதான் அதாவது கார்ணோதய கஷவிஷ்ணு, சிரோதய கஷவிஷ்ணு அதெல்லாம் பாக்குறோம் இல்லைங்களா? அது வந்து புருஷ அவதாரம் இதுல வந்து வரும். இப்ப இந்த மாதிரி வந்து அவதாரங்கள் பகவான் இந்த மாதிரி எந்த ஒரு அவதாரம் எடுத்தாலும் இப்ப மீனா எடுத்திருக்காங்க இல்லைங்களா?
அப்ப மீனா எடுத்திருக்காங்க அப்படின்னும் போது பகவானோட நேச்சர் மாறுமா அப்படின்னு பார்த்தா மாறாது. இப்ப நம்மளும் வந்து ஒரு பிறவி முடிஞ்சு இன்னொரு பிறவிக்கு இன்னொரு உடலை எடுக்கிறோம் இல்லைங்களா? இப்போ ஒரு பிறவி எடுத்திருக்கோம், இன்னொரு பிறவிக்கு எடுக்கிறோம். அப்போ நம்மளுக்கு உடல் வந்து மாற்றம் அடையுது. எல்லாமே வந்து என்னது முக்குணங்களோட அடிப்படையில நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். இப்ப பகவான் மீனா எடுத்தா அதே மாதிரி அந்த நேச்சர்ல அவங்களுக்கு வருமானா கிடையாது. அது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் மீனா அவதாரம் எடுத்தாலும் சரி, நரசிம்மரா அவதாரம் எடுத்தாலும் சரி, வாமனனா அவதாரம் எடுத்தாலும் சரி, கூர்ம அவதாரம் எடுத்தாலும் சரி, அவங்க பகவான் தான். அந்த டிரான்சென்டென்டல் நேச்சரோட தான் அவங்க வந்து இருப்பாங்க. என்னைக்குமே வந்து இந்த இம்பியூரிட்டிஸ் அவங்கள பாதிக்காது. அந்த அளவுக்கு வந்து அதாவது அவதாரங்கள் பார்க்கறீங்களா, லீல அவதாரம், குண அவதாரம், மன்வந்திர அவதாரம், எந்த அவதாரம் எடுத்தாலும் பகவான் எப்படி இருப்பாங்க, பகவானாவே தான் வந்து அவதாரம் எடுப்பாங்க. மீனா இருக்கிறதுனால நம்ம பார்க்கிற அந்த சம்பந்தத்தோட அதை நம்ம வந்து கிராஸ் பாடி அந்த சம்பந்தத்தோட அதை பார்க்காம பகவானாவே நம்ம அதை எடுத்துக்கணும். இதை இன்னும் உண்மையான தாத்பரியத்தோட புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிறைய ஆச்சாரியர்களோட உபன்யாசங்களை கேட்கும்போது அந்த நிலை நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிதல் ஏற்படும். சரிங்களா? அப்போ பகவான் அவதாரம் எடுக்கும் போதும் இது நம்ம பகவத்கீதையிலும் பார்த்திருக்கோம். சாதாரண மனிதன் தான் என்ன பண்ணுவாங்க, பகவான் அவதாரம் எடுக்கும்போது நார்மலான மனிதர் அப்படின்னு வந்து நினைச்சு அவங்க பகவானை ஏத்துக்க மாட்டாங்க. அதே வந்து டிவோட்டிஸ் எப்படி எடுத்துப்பாங்க, பகவானை வந்து பகவானா ஏத்துக்கிறாங்க. அது மகாபாரதத்திலயும் பார்த்தோம் இல்லைங்களா? திருதராஷ்டிரர் அவங்கள வந்து பகவான் அக்செப்ட் பண்ணல. அதே வந்து குந்தி அப்புறம் பாண்டவர்கள் வந்து பகவானை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த நேச்சர் டிவோட்டிஸோட நேச்சர் எப்படி இருக்கும்னா, பகவான் எந்த அவதாரம் எடுத்தாலும் அவங்க பகவானோட அம்சம் இந்த ஒரு விஷயத்துல தான் பார்ப்பாங்களே தவிர இந்த ஜட விஷயத்த சம்பந்தப்படுத்தி அந்த அவதாரங்களை பார்க்க மாட்டாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப இந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நிறைய இன்னும் வந்து சைத்தன்ய சரிதாமிர்தத்துல சனாதன கோஸ்வாமிக்கு மத்திய லீலையில பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க சைத்தன்ய சரிதாமிர்தத்துல சைத்தன்ய மகாபிரபு சனாதன கோஸ்வாமிக்கு நிறைய இந்த மாதிரி இன்கார்னேஷன்ஸ இன்னும் நிறைய வந்து சொல்லியிருப்பாங்க. அதை படிக்கும் போதும் நமக்கு நிறைய விஷயங்கள் புரிய வரும் அப்படின்னு இந்த இடத்துல ஒரு இன்ஃபர்மேஷன் வைக்கிறேன். அதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுப்போம் சைத்தன்ய சரிதாமிர்தத்துல மத்திய லீலையில இருந்துன்னு பாத்தீங்கன்னா, டியூட்டிஸ், அதாவது லிவிங் என்டிட்டி தன்னோட கடமைகள் என்னென்ன செய்யணும் அப்படின்றத வந்து பகவான் கூட்டிட்டு காமிச்சிருப்பாங்க. டிவோஷனல் சர்வீஸ் எப்படி பண்ணணும் அப்படின்றது, எதுக்காக பண்ணணும் அப்படின்றது, அதுக்கப்புறம் இன்கார்னேஷன் பகவானோட லீலைகள், அப்புறம் அவங்களோட பொட்டன்சி, இந்த விஷயங்கள்லாம் வந்து அதுல நிறைவே அடங்கி இருக்கும். அதெல்லாம் நம்ம படிச்சாலுமே பாகவதத்தையா இருக்கட்டும், சைத்தன்ய சரிதாமிர்தமா இருக்கட்டும், எது படிச்சாலும் நமக்கு எந்த அளவுதான் புரியுமா இந்த ஜட உடலோட இந்த ஐம்புலன்களோட இந்த மனதோட நமக்கு தெரிஞ்சுக்கிற இன்டெலிஜென்ஸோட நம்ம தெரிஞ்சுக்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, நல்ல ஒரு மரம் இருக்கு. மரத்துக்கு நடுவுல நிலா வந்து அந்த பிரான்சஸ் எல்லாம் மறைச்சதுக்கு அப்புறம் கொஞ்சமா தெரியும் இல்லைங்களா? கொஞ்சமா ஒரு அளவுதான் தெரியும் இல்லைங்களா? நல்ல அடர்ந்த மரத்துக்கு நடுவுல நிலாவை பார்க்கிறோம் அப்படின்னா ஓரளவு கொஞ்சமா ஒரு சின்ன வெளிச்சம் தெரியும் இல்லைங்களா? அந்த அளவுக்குதான் நம்மளால பகவானை புரிஞ்சுக்க முடியுங்களாம். பகவானோட முழுமையான விஷயத்த நம்மளால இவ்வளவு, அதாவது பாகவதம், சைத்தன்ய சரிதாமிர்தம் இதெல்லாம் படிச்சாலுமே முழுமையா தெரிஞ்சுக்கிறது அவ்வளவு சிரமம். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கிற இந்த குறைபாடுகளோட உள்ள இந்த சென்சஸ்னாலையும் முக்குணங்களோட சக்தியினாலையும் அதுக்கப்புறம் நம்மளோட இந்த குறைச்சலான இன்டெலிஜென்ஸ்னாலையும் நம்மளால பகவானை முழுமையா புரிஞ்சுக்க முடியாது. இந்த லீலைகள், குணங்கள் இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு சிரமமா இருக்கும். அப்போ பகவானை பத்தி எப்படி நம்ம முழுமையா புரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, பகவானை நம்ம பக்தி சேவை மூலியமா புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் வந்து ஆச்சாரியர்கள் கொடுத்த இன்ஃபர்மேஷன்ஸ் மத்ஸ்ய அவதாரத்துல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம மத்ஸ்ய அவதாரத்துல லீலைகள் பகவான் பண்றாங்க. அதுல மத்ஸ்ய அவதாரமும் எடுக்கிறாங்க. என்ன பண்ணிருக்காங்க, நான் வந்து இன்னொரு 7 நாள் கழிச்சு இங்க வந்து பிரளயம் வரும். அப்போ நான் மீனா அவதாரம் எடுப்பேன். அந்த மீன்ல வந்து நீ இது வாசுகியை கட்டி எடுத்துட்டு வா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா? அது வரைக்கும் நம்ம இது வரைக்கும் ஸ்டோரி பார்த்திருக்கோம். அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதே மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க ரிஷிகள் எல்லாருமே. ராஜா போய் என்ன பகவான் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி எல்லாத்தையும் ரிஷிகள் கிட்ட சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி பிரளயம் வரும். அப்போ ஒரு படகும் வரும். அப்போ வந்து கிங் என்ன பண்ணுவாங்க, எல்லாரையும் எடுத்து அதுல வந்து ஏத்தி வச்சுட்டு அமர்ந்திருப்பாங்க. அமர்ந்திருக்கும் நேரத்துல வந்து ரிஷிகள்லாம் வந்து ராஜா கிட்ட சொல்லுவாங்க, பகவானை நோக்கி ப்ரேயர் பண்ணிக்கோங்க, மெடிடேஷன் பண்ணிக்கோங்க அப்படின்னு. அப்ப பாத்தீங்கன்னா எப்படி பிரகலாத் மகாராஜ் வந்து ப்ரேயர் பண்ணாங்களோ அதே மாதிரி இங்கேயும் வந்து பாகவதத்துல 44th ஸ்லோகால இருந்து 53 ஸ்லோகா வரைக்கும் பாத்தீங்கன்னா
முழுக்க முழுக்க சத்யவிரதா மகாராஜரோட பிரேயர்ஸ் இருக்கும். மத்ஸ்ய அவதாரத்தை நோக்கி பிரேயர்ஸ் பண்ணது. அப்போ என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இதே மாதிரிதான், இந்த மாதிரி ஜட உலகத்துல வாழற இன்பம் வந்து அவ்வளவு ஒரு சிறந்ததான ஒரு விஷயம் கிடையாது. முழுக்க முழுக்க வந்து பகவானுக்கு பக்தி செய்யதான் சிறந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் நிறைய நிறைய உண்டு. அதுலயும் வந்து நிறைய விஷயங்கள், அதாவது ஒரு கண்ணு அதாவது வந்து இருக்கலே மிக சிறந்த சுக்ருதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மனித பிறப்புல நமக்கு ஒரு டிவோட்டியோட அசோசியேஷன் கிடைக்கிறதானா. நம்ம நிறைய இது வேணும் அது வேணும்லாம் ஆசைப்படுவோம் இல்லைங்களா? அதுல முக்கியமா ஒரு மனிதனுக்கு நல்ல ஒரு சுக்ருதி இருந்துன்னா, ஒரு பியூர் டிவோட்டியோட அசோசியேஷன், அதுதான் வந்து கிடைக்கிறதுல ரொம்பவே துர்லபம். சரிங்களா? அப்படி மட்டும் ஒரு மனிதனுக்கு கிடைச்சிட்டா, கண்டிப்பா அந்த மனித பிறவியில இருந்து அவங்களால பகவான பக்தி செஞ்சு அடைய முடியும் அப்படின்றதுதான். அப்ப கிடைத்திருக்கிற சுக்ருதி ஒரு பியூர் டிவோட்டியோட அசோசியேஷன். அப்படி இருக்கும்போது நம்மளால பிரபுபாதா மூலியமா நம்மளுக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு. அப்போ அந்த மாதிரி டிவோட்டிஸோட அசோசியேஷன்ல இருக்கிறது. இன்னொன்னு வந்து என்னன்னா, நல்ல குருவை நமக்கு கிடைக்கணும். அதுவும் குருவும் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவானுக்கு பக்தி சேவை செய்யறவங்களா இருக்கணும். அதுவும் இல்லாம பகவானே குருவாவும் ஏத்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த பிரேயர்ஸ்ல நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் இப்ப பிளைண்ட் மேன், கண்ணு தெரியாத ஒருத்தவங்க, அவங்கள வந்து இன்னொருத்தவங்க கண்ணு தெரியாதவங்க கையை பிடிச்சு கூட்டு போனா சரியான பாதையில போக முடியாது அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி பிரேயர்ஸ் இங்கேயும் வரும். ஜட வாழ்க்கையில உள்ளவங்களுக்கு எது நித்தியமானது, இந்த மனித பிறப்போட கோல் என்ன அப்படின்றது தெரியாது இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி உள்ள தலைவர்கள் நம்ம ஏத்துக்கிட்டு அவங்க கைய புடிச்சுக்கிட்டு நம்மளும் போனோம் அப்படின்னா, கண்டிப்பா நம்மளுக்கு என்னதான் வந்து சேரும்? கெடுதல் தான் வந்து சேரும். அதனால எப்பயுமே நம்ம என்ன பண்ணணும்? நல்ல குருவை, ஆச்சாரியர்களை ஃபாலோ பண்ணணும். பகவானை நம்ம குருவா ஏத்துக்கணும் அப்படின்றது நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்ப்போம். அப்புறம் ஜட ஆசைகள் எல்லாம் நிரந்தரமானது அப்படின்றத சொல்லிட்டு பக்தி சேவையில ஈடுபடுறதா உத்தமமானது அப்படின்ற மாதிரி ஸ்லோகங்கள்லாம் வரும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி இவங்களுக்கு கிடைச்சிருக்கிற சுக்ருதி என்னது? அக்யாத்த சுக்ருதி அப்படின்னு பாத்தீங்களா? அக்யாத்த சுக்ருதி, அதாவது பகவான்னு தெரியாம பகவானுக்கே சேவை பண்றது, அதுவும் முழு மனதோட சேவை பண்றது. அப்போ அந்த சுக்ருத்தினால சத்யவிரதா மன்னன் என்ன ஆவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ உள்ள வைவஸ்வத மனுவா அவங்கதான் வந்து இருப்பாங்க. மனுவா அவங்களுக்கு இருக்கிறதுக்கான அனுகிரகத்தை பகவான் கொடுத்திருப்பாங்க. இப்போ உள்ள வைவஸ்வத மனு அந்த சத்யவிரதா ராஜா தான். ஏன்னா அந்த சுக்ருதி அவங்களுக்கு கிடைச்சதுக்கு பகவானுக்கு சேவை செய்யற சுக்ருதி. அதுக்கப்புறம் பகவான் வந்து அந்த செல்ஃப் ரியலைசேஷன், இவங்க பிரேயர்ஸ் சொல்ல சொல்ல பகவான் அவங்களுக்கு அந்த இவங்க சொல்லுவாங்க, எனக்கு இந்த மெட்டீரியல் ஜட உலகத்தில் உள்ள முடிச்சுக்களை அவிழ்த்து விடுங்கள் அப்படின்னு வந்து பிரேயர்ல சொல்லியிருப்பாங்க. அப்போ அதுக்கு செல்ஃப் ரியலைசேஷனுக்கான நாலேஜ் எல்லாம் அவங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. அதனால அவங்களுக்கு அந்த செல்ஃப் ரியலைசேஷன் நாலேஜ் இருக்கனாலையும் மனுவா அவங்க வந்து அவதாரம் பிறவி எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதுதான் வந்து சம்மரி மத்ஸ்ய அவதாரத்துக்கு. இப்ப நம்ம ஸ்லைட்ல போய் நம்ம கடகடன்னு பாத்துடலாம். Okay, so, O Lord of the universe, O Lord Hari, who have assumed the form of a fish, all glories to you. You usually acted as a boat in the form of a giant fish just to give protection to the Vedas, which had become immersed in the turbulent sea of devastation. அதாவது பிரளயம் வரப்போகுது. அப்போ போட் வந்து ஒண்ணு வரும். அப்போ வந்து வேதத்தெல்லாம் வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்காக இந்த அவதாரம் இருக்கு அப்படின்றத நம்ம ஓரளவு இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் 2 இன்கார்னேஷன்ஸ் இருக்கு அப்படின்றத பார்க்கிறோம். ஒண்ணு வந்து இவங்க ஸ்வயம்பு மனு அவங்களோட ஆட்சிக்கு பிறகு வர்றது, அது வந்து ஹயக்ரீவா அவங்க வந்து வேதத்தை எடுத்துட்டு போயிடுவாங்க பிரம்மா கிட்ட இருந்து. அப்போ ஒரு அவதாரம். இன்னொன்னு வந்து சத்யவிரதா கிங் அவங்களோட ஆட்சி காலத்துல ஒரு அவதாரம், அதாவது சக்ஷமனோட ஆட்சி முடிவுல அப்படின்றத பார்க்கிறோம். அதாவது in this story of how the Lord once incarnated as a fish, this happened because once Lord Brahma lost the Vedas, which was stolen by an asura called Hayagriva, who lived at the bottom of the ocean. Since the fish is the best animal for living in the water, Krishna took the form of the fish to get back the Vedas. பகவான் என்ன பண்றாங்க? அதாவது தண்ணீர்ல ஒளிச்சு வச்சிருக்காங்க இல்லைங்களா? தண்ணீர்லன்னும் போது பகவான் என்ன பண்றாங்க? மீனா அவதாரம் எடுக்கிறாங்க. அப்புறம் வேதத்தை திருப்பி பிரம்மாவுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். இதுல இருந்து ஸ்டார்ட் பண்றது எல்லாம் வந்து என்னன்னா, இவங்க சத்யவிரதா அவங்களோட விஷயங்கள். At the end of the Brahma days, when Brahma felt sleepy and decided to lie down,
The Vedas are emanating from his mouth, and the great demon named Hayagriva stole the Vedic knowledge. அப்படின்றத பார்க்கிறோம். Understanding the act of the great demon Hayagriva, the supreme personality of Godhead, Hari, who is full of all opulences. எல்லா opulences-உம் நிறைஞ்சவங்க, 6 opulences. சரிங்களா? Assume the form of the fish and save the Veda by killing the demon. அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். There once lived a king named Satyavrata. He was a great devotee of the Lord Vishnu and daily worshipped him. One day, when he was doing his daily worship, a tiny fish seemed to get caught in his water pot. இது வந்து சத்யவரதா மன்னர் வந்து இது அந்த இது பண்ணாங்க இல்லைங்களா, அந்த ஆத்துல போய் அந்த இது பண்ணுவாங்களா, சூரியனுக்கு பூஜை பண்ணுவாங்கல்ல, சந்தியாவந்தனம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பூஜை செய்யும் போது அவங்களோட கமண்டலத்துல என்ன ஆகுது, அதுல வந்து ஒரு மீன் வந்து அகப்படுது அப்படின்னு பார்க்கிறோம். அப்புறம் அந்த பட் இன் ஒன் நைட் தட் ஃபிஷ் grew so much that he could not move his body comfortably in the water of the pot. He then spoke to the king as follows. அதுக்கப்புறம் அந்த மீன் வந்து என்ன பண்ணுது, கிங்கிட்ட பேசுது. எனக்கு இங்க இருக்கிறதுக்கு ரொம்பவே டிஃபிகல்ட்டா இருக்கு, கஷ்டமா இருக்கு, என்னைய நல்ல ஒரு நீர் நிறைஞ்ச இடத்துல கொண்டு போய் விடு அப்படின்றது வந்து மீன் சொல்லுது. அதுக்கப்புறம் வந்து வாட்டர் பாட்ல இருந்து எதுல கொண்டு போய் விடுறாங்க, பெரிய கிணறுல கொண்டு போய் விடுறாங்க. ஆனா அந்த கிணறுலயும் அது என்ன பண்ணிடுது, பெருசா வளர்ந்துடுது அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் மறுபடியும் அங்கிருந்து எங்க எடுத்துட்டு போறாங்க, மீனை வந்து லேக்குக்கு எடுத்துட்டு போறாங்க. அங்க போய் விட்டதுக்கு அப்புறமும் அங்கேயும் அது என்ன ஆயிடுது, பெரிதா மாறிடுது அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் ஓஷன்ல கொண்டு போய் விடுறாங்க. அப்போ கிங்குக்கு வந்து தெரிய வந்துருது, நீங்க வந்து கண்டிப்பா பகவான் நாராயணர், ஹரி, நீங்க ஸ்ரீஹரி, அதனால எதற்காக இந்த அவதாரம் எடுக்கிறீங்க, அக்வாட்டிக்கா வந்து ஃபார்ம், அதாவது மீனா வந்து அவதாரம் எடுத்திருக்கீங்களே எதற்காக அப்படின்றத பிரேயர்ஸ் பண்ணி கேக்குறாங்க. பிக்சர்ல கூட நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பகவான் சொல்றாங்க, இன்னும் 7 நாட்கள்ல பெரிய வெள்ளம் ஒண்ணு வரப்போகுது, உலகமே வந்து அழிய போகுது, அதனால ஹெர்ப்ஸ், பிளான்ட்ஸ், சீட்ஸ், ட்ரீஸ் அண்ட் ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் அனிமல்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்றத சொல்றாங்க. அப்புறம் 7 ரிஷிகள், சப்த ரிஷிகளை எடுத்துக்கணும் அப்படின்றத சொல்றாங்க. அதுக்கப்புறம் வாசுகிய வந்து ஹார்ன்ல வந்து டை பண்ணணும், கட்டி விடணும் அப்படின்றத சொல்றாங்க. நீங்க எதுக்கும் கவலைப்பட வேணாம், do not be feared, I will support the boat during the flood. அந்த ஃப்ளட் முடிகிற வரைக்கும், அந்த அதாவது அந்த பிரளயம் முடிகிற வரைக்கும் பகவான் என்ன பண்றாங்க, எல்லாரையும் நல்லபடியா பாத்துக்கிறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் ஐ வில் கிவ் யூ டிரான்சென்டென்டல் நாலேஜ், அதுதான் ரொம்பவே முக்கியமான விஷயம் இல்லைங்களா. ஏன்னா சத்யவரதா வந்து சொல்லுவாங்க, என்னோட மனதில் உள்ள முடிச்சுகளை அவிழ்த்து விடுங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது எதால மட்டுமே முடியும், நம்ம மனத்துல உள்ள முடிச்சுக்கள், அதாவது ஆசைகள், இந்த ஜட உலகத்தில் உள்ள ஆசைகள் எது உண்மைன்னு தெரியாம நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா, அந்த ஆசைகள் அதெல்லாம் வந்து போகணும் அப்படின்னா அதுக்கு நம்மளுக்கு டிரான்சென்டென்டல் நாலேஜ் வேணும். யார் மூலியமா கிடைக்கணும், குருவின் மூலியமா கிடைக்கணும். இங்க பகவானையும் இவங்க என்ன பண்றாங்க, சத்யவரத மகாராஜா வந்து குருவா ஏத்துக்கிறாங்க. அப்போ பகவான் வந்து அவங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க, டிரான்சென்டென்டல் நாலேஜ கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி 3 உலகங்களும் வந்து தண்ணீர்ல வந்து முழுகுது. அப்போ வந்து ஒரு போட் வந்து தெரிய வருது. அதுக்கப்புறம் as the boat is tossed about by the powerful winds. பிரளயம்னால எப்படி இருக்கும், ரொம்பவே சூறாவளி எல்லாம் நிறைஞ்சு ரொம்பவே வந்து மிகுந்த பாதிப்பை கொடுக்கும் இல்லைங்களா. அப்போ attach the vessels to my horn by means of the great serpent வாசுகி. வாசுகின்றது யாரு, பூலோகத்தில் உள்ள நாகங்களோட தலைமை, சரிங்களா. ஆதிசேஷன்றவங்க ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல ஹெட், சரிங்களா. ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல உள்ள நாகங்களுக்கு தலைமை. அது வந்து வாசுகி வந்து இந்த பூலோகத்துல உள்ள நாகங்களுக்கு தலைமை தாங்கிறது. அப்போ வாசுகியால டை பண்ணு அப்படின்றத வந்து சொல்றாங்க. வாசுகியை தான் வந்து இந்த பார்க்கடல் கரையறதுக்கும் பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப மழையெல்லாம் பெய்யுது, ஒரே வெள்ளம், எர்த் எங்க இருக்கு, ஹெவன் எங்க இருக்கு, எதையுமே பார்க்க முடியாத அளவுக்கு எல்லாமே தண்ணீர்ல வந்து மூழ்கி இருக்கு. அப்போ இந்த அதாவது பிரளயம்ன்றது நம்ம இப்போ அதை உணர முடியுதான்னு தெரியல. ரொம்ப காற்று, ரொம்ப வந்து கடல் அலைகள்லாம் கொந்தளிக்குது. ஈவன் வந்து என்னது எதுவுமே தெரியல, ஃபுல்லா டார்க்கா இருக்கு இல்லைங்களா. அந்த மாதிரி ஒரு கட்டத்துல மீன் வந்து என்ன பண்ணுது, போட்டை வந்து பத்திரமா பாதுகாப்பா பகவான் வந்து எடுத்துட்டு போறாங்க. அப்போ வந்து போட்ல இருக்கிற சேஜஸ் எல்லாம் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, மெடிடேஷன் பண்ண அவங்களும் ஆரம்பிக்கிறாங்க,
மகாராஜாவே வந்து மெடிடேஷன் ப்ரேயர் பண்ண சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் 8.24.44. இதுல இருந்து வந்து சத்யவிரதா மகாராஜரோட பிரேயர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? அப்புறம் while the king constantly meditated upon the supreme personality of Godhead, a large golden fish appeared in the ocean of indentations. The fish had one horn and was 8 million miles long. அதோட அந்த இது இருக்குங்களா கொம்பு, அது வந்து 8 மில்லியன் மைல்ஸ் லாங் இருந்தது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்ப பிரேயர், கிங் சத்யவிரதா prayed, "Oh Lord, just as gold loses its impurities when it comes into contact with fire." எப்படி வந்து கோல்டா இருக்கட்டும், எந்த ஒரு பொருளா இருக்கட்டும், நெருப்பு கிட்ட வந்தா அது என்ன ஆகும்? சுத்திகரிக்கப்படுது இல்லைங்களா? அது பியூரா மாறுது இல்லைங்களா? சோ த லிவிங் பீயிங் லாசஸ் ஹிஸ் இக்னரன்ஸ். நம்ம கிட்ட உள்ள இம்பியூரிட்டி என்னது? நம்மளோட அறியாமை. when he worships you. அந்த அறியாமை எப்ப போகுது நம்ம கிட்ட இருந்து? பகவான வழிபடுறதுனால. அதனால பக்தி செய்யறதன் மூலியமா நம்மளுக்கு நம்மளோட அறியாமை நம்மளை விட்டு போகும், நமக்கு பக்தி வளரும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இது வந்து பிரேயர்ஸ் இல்லைங்களா? இதை நம்மளும் உணர்ந்து நம்மளும் என்ன பண்ணணும்? நம்ம கிட்டயும் இக்னோரன்சஸ் இருக்கு இல்லைங்களா? இன்னமும் வந்து இந்த ஜட உலகத்துல ஒரு சில ஆசைகள், பல ஆசைகள் இருக்கு இல்லைங்களா? முக்கியமா எனக்கு அப்படின்னும் போது அந்த இக்னோரன்ஸ் போயிட்டு பகவான் அடையணும் அப்படின்னும் போது பகவான் நெருப்பு மாதிரி. அப்போ நம்ம பகவானுக்கு பக்தி சேவை செய்யும் போது நம்ம கிட்ட உள்ள அறியாமை நம்மளை விட்டு போகும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ப்ளீஸ் கிவ் மீ த நாலேஜ் ஆஃப் யூ அண்ட் கட் த இக்னரன்ஸ் ஃப்ரம் மை ஹார்ட். என்னோட மனதில் உள்ள அறியாமைய எடுத்துருங்க அப்படின்றத சொல்றாங்க. அண்ட் சத்யவிரதா லிசன்ட், த சுப்ரீம் லார்ட் கேவ் ஹிஸ் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ். இந்த மாதிரி வந்து சத்யவிரதா சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ பகவான் வந்து அவங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் நாலேஜ கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதுக்கப்புறம் வந்து 10 ஸ்லோகங்கள் வரும். அது எல்லாமே வந்து இந்த பிரேயர்ஸ் தான். சரிங்களா? இது சத்யவிரதா பண்ண பிரேயர்ஸ். முடிஞ்ச வரைக்கும் அதோட இதை மட்டும் நான் படிச்சிடுறேன், டிரான்ஸ்லேஷன்ஸ் மட்டும். ஏன்னா ரொம்ப பிரேயர்ஸ் தான் ரொம்ப முக்கியம். அதுல இருந்து நம்மளால வந்துட்டு பிரேயர்ஸ் நம்மளுக்கும் பண்ண வரும். அதனால இதை வந்து நம்ம படிச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, it hopes to become happy in this material world. Foolish conditional soul performs fruitive activities. The result of that results only in suffering. பொதுவா இந்த ஜட வாழ்க்கையில உள்ளவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க உள்ள நிறைய சந்தோஷங்களை நம்ம அனுபவிக்கிறதுலாம் இருக்கலே சிறந்த ஒரு சந்தோஷம் அப்படின்றத நினைச்சு என்ன பண்றாங்க, நிறைய இங்கே வந்து உழந்துட்டே இருக்காங்க இல்லைங்களா? பட் ஆனா அதுதான் அவங்களுக்கு கஷ்டங்களே, அதுதான் அவங்களுக்கு சஃபரிங்கே ஏற்படுத்துது அப்படின்றத வந்து இங்க வந்து அவங்க யாரு சத்யவிரதா மகாராஜ் வந்து பகவான் கிட்ட சொல்றாங்க. பட் பை ரெண்டரிங் சர்வீஸ் டு த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், ஒன் பிகம் ஃப்ரீ ஃப்ரம் சச் ஃபால்ஸ் டிசைர் ஃபார் ஹாப்பினஸ். அப்ப இந்த ஜட உலகத்துல உள்ள சந்தோஷங்கள் எல்லாமே நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? ரஜோகுணத்தில் உள்ள சந்தோஷம் எப்படி இருக்கும், சுகம் எப்படி இருக்கும் அப்படின்றது பகவத்கீதையில பார்த்திருக்கோம். ஆரம்பத்துல வந்து ரொம்பவே இனிப்பா இருக்கும், ஆனா முடிவுல கசப்பா இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப இந்த ஜட உலக வாழ்க்கையில உள்ள சந்தோஷங்கள் எல்லாமே ஆரம்பத்துல ரொம்பவே இனிமையா இருக்கும், ஆனா முடிவுல என்ன பண்ணும், அது நமக்கு பர்த் டெத் அப்படின்ற லைஃப் சைக்கிள்ல நம்மளை கொண்டு வந்து விட்டுடும். அதுதான் வந்து கசப்பான ஒரு விஷயம் அதுல. அதே வந்து சத்துவகுணத்துல உள்ள சுகம் அப்படின்றது என்னன்னு நம்ம பார்க்கிறோம். ஆரம்பத்துல ரொம்பவே கசப்பா இருக்கும், ஆனா இறுதியில என்ன ஆகும், ரொம்பவே இனிப்பா இருக்கும் அப்படின்னு. நெக்டர், அதாவது தேனாட்டம், அமிர்தமாட்டம் இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ சத்துவகுணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, ஜட வாழ்க்கையில உள்ள சந்தோஷங்கள்லாம் விட்டுடுவாங்க. அதை விடுறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும். ஏன்னா அதுலயே பழகிருக்கும், பல ஜென்மங்கள் எடுத்து இதுதான் நித்தியமான சந்தோஷம்ன்ற மாதிரி பழகிருக்கோம் இல்லைங்களா? அதை விடுறதுன்றது அவ்வளவு ஈஸியா நம்மளால விட முடியாது. அதனால ரொம்பவே கசப்பான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் அதையே நம்ம வந்து விட்டுட்டு பகவானுக்காக நித்தியமான சேவையை நம்ம செய்ய ஆரம்பிக்கும் போது, அதுக்கப்புறம் அதுல கிடைக்கிற அந்த டேஸ்ட், ஹையர் டேஸ்ட்ல அது நம்மளுக்கு என்ன பண்ணும், இந்த பர்த் டெத் அப்படின்ற லைஃப் சைக்கிள்ல இருந்து நம்மள எடுக்கும். நம்ம கிட்ட உள்ள இக்னரன்ஸ் நம்ம கிட்ட இருந்து போக்கும், அறியாமை நம்ம கிட்ட இருந்து போக்கும் இல்லைங்களா? அப்ப அது நம்மள எந்த நிலைக்கு கொண்டு வரும், நித்தியமான அமைதி, நித்தியமான சந்தோஷம், பகவானோட அரவணைப்புல நம்ம இருக்கும்பொழுது நம்மளுக்கு இந்த ஜட துன்பங்களும் நம்மள வந்து பாதிக்காது, இன்பங்களும் நம்மள வந்து பாதிக்காது இல்லையா? அப்ப இறுதியில் அப்படி அது எப்படி இருக்கும், நமக்கு நித்தியமான சந்தோஷத்தை தருது இல்லைங்களா? அதுதான் வந்து நம்ம வந்து பகவத்கீதையில தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி இங்கேயும் வந்து என்ன சொல்றாங்க, மெட்டீரியல் வேர்ல்டுல உள்ள ஆசைகள் தான் ரொம்பவே சிறந்தது அப்படின்னு இல்ல இருக்கிற
கண்டிஷன் சோல், அதான் நம்மளாம் தான் இல்லைங்களா. ஆனா அதனாலதான் அவங்களுக்கு கஷ்டங்களே ஏற்படுது. பர்த் டெத்ன்ற லைஃப் சைக்கிள் அவங்களும் இருக்காங்க. ஆனா அதே வந்து பகவானுக்கு சர்வீஸ் பண்ணும் போது அது என்னவாகுது, அந்த ஃபால்ஸ் டிசையர்ஸ், இது வரைக்கும் எதெல்லாம் சந்தோஷம் அப்படின்னு நம்ம நினைச்சோமோ அதெல்லாம் வந்து தப்பானது அப்படின்றது தெரிய வரும் அப்படின்றது வந்து இங்க வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க பகவான் கிட்ட. அது மாதிரி வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, அதான் பிளைண்ட் மேன் வந்து இன்னொரு, அதாவது கண் தெரியாதவங்க இன்னொரு கண் தெரியாதவங்களை நம்பி போற மாதிரிதான் இந்த ஜட உலகத்துல உள்ள சென்ஸ் கிராட்டிபிகேஷனையும் அப்புறம் வந்து இங்க உள்ள விஷயங்களும் கொடுக்குற தலைவர்கள். அந்த மாதிரி தலைவர்கள் அவங்களே வந்து இந்த ஜட ஆசைகள்ல மூழ்கி இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த உலகத்தில் உள்ள ஆசைகள் தான் நித்தியமானது அப்படின்னு இருப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி தலைவர்கள் பின்பற்றி போற ஆத்மாக்கள் வந்து சரியான பாதைக்கு போக மாட்டாங்க. அப்ப யார வந்து குருவா எடுத்துக்கிட்டு யாருக்கிட்ட நம்ம போகணும், நம்ம பகவானே குருவா ஏத்துக்கணும். பகவான குருவா ஏத்துக்கிட்டாலே நம்மளுக்கு என்ன கிடைச்சிடும், நல்ல குரு நமக்கு, ஆன்மீக குரு நமக்கு கிடைப்பாங்க. சைத்திய குரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க பகவானை நம்ம கிட்ட. ஏன்னா பகவான் பரமாத்மாவா நம்ம கிட்ட எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா. அவங்க கிட்ட முதல்ல நம்மளோட விருப்பத்தை நம்ம சொன்னோம், பகவானே நீங்களே எனக்கு குருவா இருக்கணும் நம்ம கேட்டோம் அப்படின்னா திரும்ப என்ன, ஏன்னா நம்மளோட ஆசைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றதான் பகவானுக்கு ரொம்ப விருப்பமான ஒரு விஷயம். அதுவும் பகவானே வேணும் நம்ம கேட்டதுக்கு அப்புறம் பகவானுக்கு கேட்கவே வேண்டாம் சந்தோஷத்துக்கு அளவே இருக்காது. அப்ப அதுக்கான எல்லா விஷயங்களும் பகவான் நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க இல்லைங்களா. அப்ப பகவான் இங்க பாத்தீங்கன்னா சத்தியவிரத மகாராஜ் யாரையே வந்து பகவானை எடுத்துக்கிறாங்க, இது குருவா எடுத்துக்கிறாங்க, பகவானே குருவா எடுத்துக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம் சரிங்களா. அப்புறம் அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா, one who wants to be free from material entanglement should take to the service of the Supreme Personality of Godhead, give up the contamination of ignorance involving pious and impious activities. சொர்க்கத்துக்கு போகணும் அந்த மாதிரி புண்ணிய காரியங்கள்ல கூட அவங்க வந்து ஈடுபட மாட்டாங்க. முழுக்க முழுக்க எதுலயே இருப்பாங்களாம், பக்தி சேவையில அவங்க வந்து ஈடுபடுவாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி ஸ்லோகங்கள் வந்து வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, neither all the demigods nor the so-called gurus nor all other peoples either independently or together can offer mercy that equals even 1/10,000 of yours. யாராலையும் என்ன பண்ண முடியாது, பகவான் அளவுக்கு நம்ம கிட்ட கருணையோட இருக்க முடியாது அப்படின்றதையும் இங்க வந்து அவங்க வந்து பகவான் கிட்ட சொல்றாங்க சரிங்களா. பிரேயர்ஸ்ல அதாவது இருக்கலே ரொம்பவே கருணை உள்ளவங்க யாரு அப்படின்றத பகவான் தான் அப்படின்றதையும் அவங்க வந்து அவங்களோட பிரேயர்ஸ்ல வெளிப்படுத்துறாங்க சரிங்களா. அதுக்கப்புறம் the supreme personality of Godhead thus explained to King Satyavrata the spiritual science known as சாங்கிய யோகா. சாங்கிய யோகான்றது என்னது, நான் உடல் அல்ல ஆத்மா அப்படின்றதான் சாங்கிய யோகா இல்லைங்களா, கபிலர் கொடுத்தது. அப்ப அந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ் வந்து கிங் சத்யவதா கொடுக்குறாங்க. the science by which one distinguishes between the matter and the spirit, in other words பக்தி யோகா. ஏன்னா இது வந்து கபிலர் வந்து தேவகூதிக்கு கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் உடல் அல்ல ஆத்மா அப்படின்றது புரிஞ்சுக்கணும், உடல் நிரந்தரமற்றது ஆத்மா நித்தியமானதுன்ற நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அடுத்தது என்னது, அது வந்து வெறும் நாலேஜ் கெயின் அவர் தான் இல்லைங்களா. அதுக்கப்புறம் ஆத்மான்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு தெரிய வேண்டிய விஷயம் பகவான் யாரு, பகவானுக்கு எப்படி பக்தி சேவை செஞ்சு பகவான் அடையிறது, அதையும் வந்து சாங்கிய பிலாசபில தேவகூதிக்கு தன்னோட தாய்க்கு வந்து கபிலர் வந்து உபதேசம் பண்ணிருப்பாங்க. அதுதான் இங்க நம்ம பார்க்கலாம். in other words பக்தி யோகா along with the instructions contained in the Puranas, the old histories and the Samhitas. The Lord explained himself in all these literatures. எல்லாத்தையும் பகவானே சத்தியவர்தனுக்கு கொடுக்குறாங்க. எதனால கொடுக்குறாங்க, பகவான்னு தெரியாமலே பகவானுக்கு சர்வீஸ் பண்ணாங்க இல்லைங்களா, அது ஒரு விஷயம். அந்த ஒரு சுக்ருதி. அதுக்கப்புறம் அவங்க அடுத்த மனுவா, இதனால அவங்க என்ன ஆகுறாங்க, மனுவா அவங்க அவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது, பகவான் அனுகிரகம் கொடுக்குறாங்க. While sitting in the boat, King Satyavrata accompanied by the great saintly persons listened to the instructions of the Supreme Personality of Godhead in regard to self-realization. These instructions were all from the eternal Vedic literature. Thus the king and sages had no doubt about the absolute truth. என்னைக்கு வந்து வேதங்கள் முழுமையா புரியுதோ, நம்மளுக்கு புராணங்கள் புரியுதோ, நம்ம என்ன பண்ணுவோம், பகவான அப்சல்யூட் ட்ரூத்தை நம்ம எடுத்துப்போம். அதுல எந்த ஒரு சந்தேகமும் நமக்கு வராது அப்படின்னு. ஆனா நம்பிக்கை வேணும் நம்மளோட அது இல்லைன்னா நம்மளுக்கு வழியே தெரியாது, எங்க போறோம் என்ன செய்யறோம்ன்றது தெரியாம போயிடும். அதனால நம்மளுக்கான வழிகாட்டுதலே வேதம். This story concerning the great King Satyavrata and the fish incarnations of the Supreme Personality of Godhead Vishnu is a great transcendental narration. Anyone who hears it is delivered from the reactions of sinful life. யாரு ஒருத்தவங்க இந்த கதையை கேட்கிறாங்களோ, மத்ஸ்ய அவதாரத்தோட கதையை கேட்கிறாங்களோ,
அவங்க அவங்க செய்த பாபங்கள்ல இருந்து அவங்க விடுபடுவாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் one who narrates these descriptions of the Matsya incarnation and King Satyavada will certainly have all his ambitions fulfilled and he will undoubtedly return home back to Godhead. அதே மாதிரி யார் இந்த கதைய மத்தவங்களுக்கு சொல்றாங்களோ அவங்களோட ஆம்பிஷன்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் ஆகும். என்ன ஆம்பிஷன் வைக்கணும்? நம்ம பகவானுக்கு நல்ல முறையில எந்த ஒரு தடங்களும் இல்லாம எந்த ஒரு அறியாமையும் இல்லாம குருவின் மூலியமா நம்ம பக்தி சேவை செஞ்சு பகவானை நித்தியமா நம்ம திருப்தியோட வச்சுக்கணும் அப்படின்றதுதான். ஏன்னா இக்னோரன்ட் மோட்லயும் நம்ம பேஷன்லயும் இருந்தோம் அப்படின்னா பகவானுக்கு அது எப்படி இருக்குமா, லேசா வலிய கொடுக்கும், பின் குத்துற மாதிரி வலிய கொடுக்கும் அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அப்ப அந்த வலி நம்மளால பகவானுக்கு ஏற்படாம இருக்கணும். நம்ம குழந்தைங்க நம்ம பேச்ச கேட்கணும்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? வலிக்கும் இல்லைங்களா? பகவானோட குழந்தைங்க நம்ம பகவான் என்ன சொல்லியிருக்காங்க, வேதத்துல எப்படி இருக்கணும் அப்படின்ற விஷயத்துல நமக்கு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அப்ப அந்த முறையில நம்ம நடந்துக்கும் போது கண்டிப்பா அவங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அப்போ ஆம்பிஷன், நம்மளோட ஆம்பிஷன் என்னவா இருக்கணும் இந்த இடத்துல? உடனே நம்ம வந்து மெட்டீரியல் விஷயங்கள், எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படி இல்லாம நம்மளோட ஆம்பிஷன் பகவானுக்கு என்னைக்கும் நித்தியபடி எந்த ஒரு குறை எந்த இடத்துல இருந்தாலும் பாகவத சேவை, அதாவது பகவானுக்கு நித்தியமா சேவை செய்யணும் அப்படின்ற ஒரு ஆம்பிஷனோட நம்ம இருக்கணும். அந்த ஆம்பிஷன் நம்ம எல்லாருக்குமே நல்லபடியா ஃபுல்ஃபில் ஆகட்டும். he will undoubtedly return back to Godhead. எப்பயுமே நம்ம பக்தி சேவையில் ஈடுபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா பகவான் அடைய முடியும். அப்ப மத்ஸ்ய அவதாரம் இதை நம்ம கேட்டிருக்கோம், நம்ம பேசுறோம், நீங்களும் மத்தவங்களுக்கு சொல்லுங்க. கண்டிப்பா நம்ம எல்லாருமே பகவானோட இருப்பிடத்துக்கு போகலாம், பேக் டு Godhead. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनन्तकोटि वैष्णववृन्द की जय, श्रील प्रभुपाद की जय. हरे कृष्ण.